அடச்சா இப்படி ஆகணும். அது என்ன கதைனா, நானும் எங்க மாமாவும் மீட் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு புதுசா ஒரு ஃபிஷிங் ராடு வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த ஃபிஷிங் ராடோட விலை கேட்டீங்கன்னா உங்களுக்கே தலை சுத்திரும். அந்த அளவுக்கு ரேட் அது. சரி, எத்தனை நாள் தான் நம்மளும் டிவிலையோ வீடியோல பார்த்துட்டு இப்படியே இருக்கிறது, நம்மளும் மீன் பிடிப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து போட்டோம். இதுல என்ன ஒரு காமெடினா, அந்த ஃபிஷிங் ராடை எனக்கு யூஸ் பண்ண தெரியல, எங்க மாமாக்கு யூஸ் பண்ண தெரியல. என்னடா சார் இது உனக்கு வந்தா சோதனை சொல்லிட்டு நாங்களும் வேண்டாம் ரூபாய் போட்டுக்கிட்டு இருந்தோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி வந்து போடுறோமே, வகையா ஒரு மீனை மாட்டும் நல்லா வறுத்து சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தா, ஒய்யால ஒரு மீன் கூட என்னன்னு சட்டை பண்ணல. சரி, நம்ம இருக்கிற இடம் தான் சரிப்பட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம வேற இடத்துக்கு கிளம்பி போனோம். பார்க்க என்னமோ ஃபிஷிங் ராட் நல்லா தான் இருக்கு, ஆனா இது கொடுத்து வாங்கின காஸ்ட்டுக்கு நம்ம மீனை வாங்கி சாப்பிட்டு வயிறு ஃபுல் ஆகிட்டு இருக்கும் போல அந்த அளவுக்கு காஸ்ட் ஆகி போச்சு. நம்மளால தூரமாக தான் தூக்கி போட முடியல. கிட்ட இருக்க குளத்துல வச்சு பிடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் சின்ன குளத்துல போயிட்டு போட்டுட்டு இருந்தோம். தூண்டில போறாரு எடுக்கிறாரு, போறாரு எடுக்கிறாரு, போறாரு எடுக்கிறாரு, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வரைக்கும் ஒரு குட்டி மீனை கூட பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் முயற்சியை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு மீன் தூண்டில போட்டோம். அந்த நேரம் பார்த்து தான் எங்க நம்ம டெல்லி பாபு வந்துட்டாரு. அவரும் நானும் எங்க மாமா 3 பேருமே சேர்ந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட 3 மணிக்கு வீட்டை விட்டு வெளியில வந்தோம். ஆனால் மணி 5 போச்சு. இன்னமும் ஒன்று கூட மாட்டா கொஞ்சம் டிப்ரிமிஷன் ஆகி போச்சு. சரி, நம்ம கையில ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நானும் குளத்துல இருக்க குட்டி மீன் ஏதாவது பார்த்து உட்காந்துட்டு இருந்தேன். சரி, இது இப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்த வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் கொஞ்சம் தேர்ச்சி ஆகிட்டு அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். சரி, வந்ததுக்கு மீன் தான் கிடைக்கலான்னு பார்த்தாக்கா பக்கத்தில் பெரிய சைஸில் ஒரு கட்டை இருந்தது. சும்மா விடுவோமா நாணயமாவும் தூக்கி கடைசியில் மீன் பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு தலையில கொம்பதான் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். நம்ம நாளைக்கு பார்ப்போமா.